So good morning to all. Today we are going to see the topic economic system. So already we saw the topic. So we are going to talk about the economic system. So the end part we are going to capitalist economy. So that part we are finish. So first before that, so we are going to see what is economic system. So economic system it is the manner where the individual and institution together carry out the economic activities in a particular area. So manner is a manner or body way. Inga individual or institutional repair say or economic activities are carried out. Economic activities na production, consumption, distribution, import, export. So everything is in the economic activities. So the economic activities are seen on the individual and institution. So the individual means the institution. The institution means it may be a firm or industry. So or proper manner or correct manner is the economic system. So it also say to meet the needs of the society. So society or able to be saved in the economic system. There are three types of capitalist economic system. One is capitalist economy, socialist economy, and mixed economy. So capitalist economy means you know already. So capitalist socialist economy na samatva purvadharam, and mixed economy means kalpa purvadharam. So it already have a path to go. So the socialist economy, mixed economy, both side. So capitalist economy matter and then we touch it. So I'm going to concentrate only on capitalist economy. So what is capitalist economy? So capitalist economy is already purvadharam. Father of capitalism is Adam Smith. So in the capitalist economy, the concept of under the Adam Smith. So other than that, the purvadharatha muraiya vandu kondu vandaru. So capitalist economy is also called as free economy or laissez faire economy. Free economy na sundaramana economics purvadharam. So yaru na participate panna avanga vandu. So where the government role is minimum and market determines the economic activities. Where the government role is minimum na government role vandha repeat romba kammiya irukum. So market determines economic activities. Market na so anga irukku individual in institution avangala thanipatta muraiyila so market la irukku porula enga thana porula vaangalam vikkala evra porula velaiya nirnayam seiyalam. So adu ellame yaarukku irukku market kekkada. So where the economic role is minimum and market determines the economic activities are then solranga free economy solranga. So in enga la follow pandranga Japan, USA, West Germany, Australia. So in all countries la capitalist economy undu follow pandranga. The productions are owned by the private individuals. Our production illa produce or goods produce pandranga yaar pandranga private individuals la da ella unmiya irukku. So they can choose their occupation and their skill. Avanga enna vidhamana occupation mana eduthukalam அவங்களோட ஸ்கில்லை அவங்களோட தனித்திறமையில அதை என்ன பண்ணிக்கலாம் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் ஸோ இங்கே ப்ரைவேட் இண்டிவிஜுவல் யூஸ் பண்ணுறாங்க அவங்களுடைய அவங்களுக்கு விருப்பமான தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அதில் அவங்க டெவலப் பண்ணுறாங்க. ஸோ தே ஸ்டார்ட் த பிஸ்னஸ் வித் ப்ரைவேட் ப்ராஃபிட் மோட்டிவ். ஸோ அவங்க எதுக்கோ ஒரு பிஸ்னஸ் ஆகுறாங்கன்னா மெயின் எய்ம் தேர் இஸ் ப்ராஃபிட் மோட்டிவ். ஸோ லாபத்துக்காக மட்டுமே பொருளை உற்பத்தி செய்யறது இல்லை விற்கிறதோ எல்லாமே இதோட இருக்குமோ லாபம் நோக்கத்தோட இருக்கும் கேபிசிட்டி capitalist economy. So he is also concentrating social welfare measures towards the down poor people. Down poor people na nalinda vaal makkal. So ivungalukku enna pannuvanga they will take the social welfare measures veru laaba nokkathoda mattum illama. So indha nalinda makkalukku avangala enna panna mudiyum evlo seiya mudiyumo evlo porukala avangalukku ethana urpatti seiya mudiyumo evlo vilai nirnay seiyumo. So high class mattum illama lower class society அவங்களால எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க அவங்களுடைய பங்கை வந்து அதில் கவனிப்பாங்க. ஸோ நவ் வி ஆர் கோயிங் டு சீ த ஃபீச்சர்ஸ் ஆஃப் கேபிடலிஸ்ட் எகனாமி. ஃபீச்சர்ஸ் ஆஃப் கேபிடலிஸ்ட் எகனாமி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் பிரைவேட் ஓனர்ஷிப் அண்ட் ப்ராப்பர்ட்டி அண்ட் லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ். பிரைவேட் ஓனர்ஷிப் என்னமா ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த பொருளாதாரத்தை பொறுத்தவரைக்கும் ப்ரொடக்ஷனும் டிஸ்ட்ரிபியூஷனும் இல்லை எக்ஸ்சேஞ்ச் ஆக்டிவிட்டியாக எல்லாமே யாருக்கு இருக்கணும் பிரைவேட் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கும். So mainly, they own the basic features of capitalist economy is they own the resource. So our resources are there. Our own money. Mainly, our own. Any particular thing, na, we get it. So that is why, yesterday, some particular thing, na, we get. Very little particular thing, na, we get. Any resources, na, we get.
லேப் கேபிட்டல் மிஷின்ஸ் அண்ட் மைன்ஸ் ஸோ எது வேணும்னாலும் இதில் இருக்க ரிசோர்ஸஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி உற்பத்தி பண்ணுற பொருட்களை they can sell, own or transfer the property to their hires. ஸோ என்ன பண்ணலாம் ஸோ அந்த பொருளை யூஸ் பண்ணலாம் விற்கலாம் இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அண்ட் லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ்லாம் சொல்லலாம் வாரிசு சட்டம்னு சொல்லலாம் வாரிசு சட்டம்னா அவங்களுக்கு அப்புறம் அவங்களுடைய பிஸ்னஸ் அவங்க வாரிசு என்ன பண்ணலாம் ஆட்டோமேட்டிக்காக அது கேரி பண்ணுறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அரிசி ரைஸ் மில் வச்சுருக்கோமா சரி இல்லை ஒரு மளிகை கடையை எந்த கடையாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அப்புறம் அவங்க வாரிசுகள் பார்த்துக்கிறாங்க ஸோ அந்த மாதிரி நடைமுறை எங்கே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக இந்த கேபிட்டல் எக்கனாமிலே இருக்கும் நெக்ஸ்ட் பாயிண்ட் ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் அண்ட் என்டர்பிரைசஸ் ஸோ ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் போத் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் கன்சியூமர்ஸ் ஸோ இங்கே அவங்க ப்ரொடியூசரும் சரி கன்சியூமருக்கும் சரி யூ ஹேவ் ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் ஸோ கன்சியூமர் ப்ரொடியூசரை பொறுத்தவரைக்கும் they can choose their occupation and develop this thing. அவங்க ஆக்குபேஷன் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ எந்த விதமான ஆக்குபேஷன் அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த ஆக்குபேஷன் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம் ஆர் ட்ரே ஸோ எந்த வணிகம்னாலும் அவங்க செஞ்சுக்கலாம் இந்த ஏரியாவெல்லாம் செய்யணும் அந்த ஏரியாவெல்லாம் செய்யணுன்றது கிடையாது ஸோ அவங்க எந்த விதமான ஆக்குபேஷன் சூஸ் பண்ணிக்கலாம் எந்த விதமான ட்ரேடும் அவங்க செஞ்சுக்கலாம் ஸோ அது வந்து அவங்க ஃப்ரீடம் ஸோ அவங்க யாரோட தலையிலும் அங்கே இருக்காது இப்போ கன்சியூமர் பொறுத்தவரைக்கும் they have the variety of products. So, இங்க வந்து ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் ஒரு ப்ராடக்ட்டே நிறைய அந்த ப்ராடக்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும் ஸோ அவங்க வந்து கன்சியூமர்லேயே தே ஹேவ் த ஃப்ரீடம் ஸோ எந்த ப்ராடக்ட் வேணாலும் என்ன பண்ணிக்கலாம் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பாத்திங் சோப் எடுத்தாலே ஸோ ஒரு ஒரு ஹமாம் எடுக்கணும் அதில் நிறைய ஹமாம் எடுக்கணும் அதில் நிறைய வரைக்கு அது இல்லாமல் பாத்திங் சோப்லேயும் நிறைய வரைக்கும் ஹமாம் லக்ஸ் டவ் பவர் ஸோ நிறைய வரைக்கும் இருக்குது ஸோ அவங்க கன்சியூமர் என்ன இருக்குது தே ஹேவ் த சாய்ஸ் ஆஃப் ஃப்ரீடம்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் ஒன் ப்ராஃபிட் மோட்டிவ் ஸோ ப்ராஃபிட் மோட்டிவ் இஸ் த ட்ரைவிங் ஃபோர்ஸஸ் இன் தி கேப்பிடல் எக்கனாமி ஸோ கேப்பிடல் எக்கனாமி பொறுத்தவரைக்கும் ஒரு ஊக்க தருவது எதுனா மெயினாக ப்ராஃபிட் தான் ஸோ இந்த ப்ராஃபிட் ஃபோர்ஸ் தான் என்ன பண்ணுறாங்க இந்த கேப்பிடல் எக்கனாமியை ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க ஸோ அதுக்காக தே ஆர் யூஸிங் அட்வான்ஸ் டெக்னாலஜி டிவிஷன் ஆஃப் லேபர் அண்ட் ஸ்பெஷலைசேஷன் ஸோ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நிறைய வளர்ந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க அதோட டிவிஷன் ஆஃப் லேபர்னா லேபர்ஸை பிரித்திருப்பாங்க ஸோ இந்த மாதிரி பொருட்கள் நீ செய்யல அந்த மாதிரி கொடுத்துருவாங்க ஸ்பெஷலைசேஷனாக யார் எந்த தொழிலில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்காங்களோ திறமை வாய்ந்தவர்களாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சுக்கிட்டு அந்த பொருட்களை மேம்படுத்துவாங்க ஸோ அப்போ அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து அதிகமாக நல்லா இருக்குன்னு அது வந்து குறைஞ்சி போகாது த கோல்டன் ரூல் ஆஃப் கேப்பிடல் எக்கனாமிஸ் மேக்ஸிமைஸ் ப்ராஃபிட் ஸோ அவங்களோட கோல்டன் ரூல் என்ன மேக்ஸிமைஸ் ப்ராஃபிட் ப்ராஃபிட் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் ஃப்ரீ காம்படிஷன் ஸோ தெர் இஸ் ஃப்ரீ காம்படிஷன் பிட்வீன் த ப்ராடக்ட் மார்க்கெட் அண்ட் டாக்டர் மார்க்கெட் அந்த ஃப்ரீ காம்படிஷன் ஆகுனா வரல ஏன்னா என்ட்ரி ஆகலாம் எந்த மாதிரி போர்டு வாங்கினாலும் முடிக்கலாம் ஸோ கவர்மெண்ட் கே நாட் ப்ரிவென்ட் த ஃபோன் ஃபார் என்ட்ரிங் த மார்க்கெட் ஸோ அவங்க கவர்மெண்ட்டோட தலையீடே கிடையாது இந்த பொருளை தான் வாங்கணும் இந்த பொருளை தான் விற்கணுன்ற தலையீடுகள் எதுவுமே இல்லாமல் ஸோ மெயினாக அங்கே யார் பேரண்ட் காம்படிஷன் இருக்குன்னா வயசுக்கு செலஸ் மட்டும்தான் அந்த காம்படிஷன் இருக்குது ஸோ இந்த பொருள் இவ்வளோ வேலை இருக்கிறது குறைச்சி கொடுங்க காம்படிஷன் யாருக்குள்ள இருக்குன்னா வயசுக்கு செலஸ் நெஸ் ப்ரைஸ் மெக்கானிசம் ஸோ ப்ரைஸ் மெக்கானிசம் ஹார்ட் ஆஃப் த கேபிடல் எக்கனாமி ஸோ கேபிடல் எக்கனாமி பொறுத்தவரைக்கும் ஹார்ட் ஹார்ட் என்ன சொல்கிறாங்க ப்ரைஸ் மெக்கானிசம் தான் சொல்கிறாங்க ஸோ ப்ரைஸ்னால் விலை நிர்ணயம் ஸோ அந்த விலை நிர்ணயம் எப்படி செய்ய நிகழ்ச்சி செய்யலாம்னா மெயினாக மார்க்கெட் ஃபோர்ஸஸ் டிமாண்ட் அண்ட் சப்ளை ஸோ அவங்க எந்த மாதிரி பொருள் வந்து டிமாண்ட் இருக்குது ஸோ அதுக்கேற்ற மாதிரி சப்ளை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ஸோ டிமாண்ட் கம்மியாகும்போது பொருட்களை நம்ம சப்ளையை குறைச்சிருப்பாங்க இல்லை ப்ரைஸோட விலையை குறைச்சிருப்பாங்க ஸோ அவங்க டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ணுவோம் பொருளோட விலையை நிர்ணயிக்கப்படும் தென் ரோல் ஆஃப் கவர்மெண்ட் ஆல்ரெடி சேர்த்த ப்ரைஸ் மெக்கானிசம் ஸோ ப்ரைஸ் மெக்கானிசம் ரெகுலேட்ஸ் த எக்கனாமிக் ஆக்டிவிட்டி ஸோ அவங்க ப்ரைஸ் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அதை வந்து பாதுகாக்கிறதாலேயே அவங்க ப்ரொடியூசரே அவங்க என்ன பண்ணுறாங்க விலையை நிர்ணயம் செய்யறதால அவங்க கவர்மெண்ட்டோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ஸோ கவர்மெண்ட் ரோல் எங்கே அதிகமாக இருக்குன்னா டிஃபென்ஸ் ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் டிஃபென்ஸ்னா என்ன பண்ணுறது இந்த மாதிரி ராணுவ படை ஸோ ராணுவத்துக்கு என்னென்னா தேவை எப்படி பாதுகாக்கிறது அது ஹெல்த் சுகாதாரம் எஜுகேஷனுக்காக இன்னொரு என்ன கவர்மெண்ட் பண்ணுறாங்க ஜாஸ்தியாக இருக்கும் நெக்ஸ்ட் இன்இக்வாலிட்டிஸ் ஆஃப் இன்கம் ஸோ இன்இக்வாலிட்டிஸ்னா இன்கம் ஏற்ற தாழ்வுகள் ஸோ அந்த எக்கனாமி பொறுத்தவரைக்கும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் இல்லை ஒரே மாதிரியான இன்கம் ஆன் பண்ண மாட்டாங்க ஸோ அது ஹேவ்ஸ் அண்ட் ஹேவ்ஸ் ஸோ கேபிடல் எக்கனாமியில் ரெண்டு விதமான பிரிவுகள் இருக்குது we divide this into two sections is haves and have nots haves na irupavargal have nots na illadavargal irupavargal na enna avanga ellarukkum vasthi irukum land irukum money irukum sellame irukum so have nots na enna na so avanga kitta edhuvum irukadhu so you work for their living so vaalkai nadathukku
கோர்ஸும் ஸோ அடுத்தவங்க கிட்ட போய் வேலை செய்யறதா இந்த ஹேண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால ரிச் பிகம் ரிச்சர் அண்ட் புவர் பிகம் புவர், ஏழைகள் ஏழைகளாகவே இருக்காங்க பணக்காரங்கள் பணக்காரர்களாக இருக்காங்க. திஸ் பிரிங்ஸ் த இன்இக்வாலிட்டிஸ் இன் கேபிடலிசம். இந்த இன்இக்வாலிட்டிஸ்னா இல்லை ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக காணப்படும் இந்த கேபிடலிசம். So thank you. Next we are going to see the merits and demerits of capitalist economy.